திராவிட கழக தலைவர் கி வீரமணி அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகள் உங்கள் பார்வைக்கு. 40 அடி உயர பீடமும் அமைத்து 135 அடி உயரத்தில் பெரியார் சிலையும் இயக்க வரலாற்று நிகழ்வுகளும் சுயமரியாதை இயக்க சாதனைகளும் தந்தை பெரியாருக்கு முன் தந்தை பெரியாருக்கு பின் என்ற அந்த இரண்டு சமூக புரட்சிகள் எப்படியெல்லாம் ஏற்பட்டது, திராவிடர் இயக்கத்தினுடைய சாதனைகள் என்ன என்பதையெல்லாம் ஒரு நிரந்தர அமைப்பாகவே உருவாக்கி வைக்க வேண்டும் என்று 20 கோடி ரூபாய் அளவில் திட்டமிட்டிருக்கக்கூடிய ஒரு பணி விரைவில் தொடங்க இருக்கிறது. சிலைகள் வெளிநாட்டிலே இருந்து தயாரிக்கக்கூடிய பல்வேறு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த இடத்திலேயே வருகின்ற மாநாடு, நாங்கள் நடத்த இருக்கக்கூடிய மாநாடு அமைந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றிற்று. அதன் அடிப்படையில் திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாநாடு 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பெரியார் உலக திடலில் திருச்சி சிறுகனூரில் விமான நிலையத்திலிருந்து செல்வதற்கு கூட 20 மணித்துளிகள் தான் ஆகும். திருச்சி சென்னை முக்கிய பெருவழி பாதையிலேயே அந்த அமைப்பு பெரியார் உலகம் இருக்கிறது. ஆகவே இன்னும் உள்ள போக வேண்டிய அவசியமே இல்லை. அங்கு ஏற்கனவே நிலம் பண்படுத்தப்பட்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பந்தல் அமைப்புகள், சில நிரந்தர ஏற்பாடுகள், சில தற்காலிக ஏற்பாடுகள், இவைகள் எல்லாமே அங்கு கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இது அறிவிக்கப்பட்டு நடந்து வருகிறது. அந்த மாநாடு 19ஆம் தேதி அன்று முதல் மாநாடு, திராவிடர் கழக மாநில மாநாடு ஜாதி ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பு என்பதை மையப்படுத்த நடத்தப்படக்கூடிய ஜாதி ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பு மாநாடாக இருக்கும். அந்த மாநாட்டினுடைய முக்கிய அதிலே கலந்து கொள்ளக்கூடிய தலைவர்கள் மற்றவர்கள் எல்லாம் பல்தரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். திராவிடர் கழகம் உங்களுக்கு தெரியும், அரசியலிலே ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறோம் என்பது ஒரு பக்கத்திலே இருந்தாலும் இது அடிப்படையிலே ஒரு சமூக புரட்சி இயக்கம்.